ஹாய் நண்பர்களே. இங்க பாத்தீங்கன்னா ஒரு கோழி பண்ண ஒரு விவசாயி வச்சிருக்காரு. அவர் டெய்லியும் ஒரு ஒரு கோழி எடுத்து வித்துட்டு இருக்காரு. ஒரு கோழி பாத்தீங்கன்னா முட்டை வச்சுட்டு அதுக்கு ஒரு கவலை. நம்ம முட்டை போட்டிருக்கோம், நம்ம குஞ்சு பொரிச்சோம்னா அதையும் தூக்கி அதை மாதிரி அடுத்தவங்க பயந்துகிட்டு காட்டு வழியா கூட்டிட்டு போகுது. கூட்டிட்டு போயிட்டு நம்ம எங்கேயா விட்டுட்டு வந்துடான்னு யோசிச்சுட்டு போகும்போது விட்டுட்டு அது வீட்டுக்கு வந்துருது. குஞ்சு மட்டும் தனியா போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு புறா வந்து அதை தூக்கிட்டு போய், நான் உன்னை வளர்க்குறேன், நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புறா வந்து தன்னோட இறகால பாதுகாத்துக்குது அந்த கோழி குஞ்சு. இங்க கோழி ஒரே அழுக, எனக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என் குஞ்சு தனியா விட்டுட்டு வந்துட்டேன்னு அழுகுது.